ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பிரிஞ்சி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 1 கப் பாஸ்மதி அரிசி, 3/4 கப் தேங்காய் பால், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 வெங்காயம், 1 தக்காளி, 3 பச்சை மிளகாய் வாய்க்கீரி வச்சுருக்கேன், 1 கேரட், 5 பீன்ஸ், 2 உருளைக்கிழங்கு, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, 2 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 டீஸ்பூன் சோம்பு பொடி, 4 ஸ்டாரனீஸ், அப்புறம் கொத்தமல்லி, புதினா இலை, கேஷ்யூ நட், நெய். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். எடுத்து வச்சுருக்கக்கூடிய 1 கப் பாஸ்மதி அரிசியை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு பிரியாணி பாட்டில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் உருகுனதும் அதில் எடுத்து வச்சுருக்கக்கூடிய கேஷ்யூ நட்டை போட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கேஷ்யூ நட்டை நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் நான் கூட 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் கொஞ்சம் உருகுனதும் அதில் எடுத்துகிட்டு வச்சுருக்கக்கூடிய 3 ஸ்டாரனீஸை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, வெட்டி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நான் நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு, இஞ்சி பூண்டோட பச்சை வாடையும் நல்லா போயிடுச்சு. இந்த டைமில் வெட்டி வச்சுருக்கக்கூடிய 1 தக்காளியை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள் தக்காளியும் வெங்காயமும் எவ்வளோ நல்லா வதங்கி இருக்குன்னு. இப்போ நம்ம பிரிஞ்சிக்கு தேவையான ஸ்பைஸ் மிக்சர் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அப்புறம் 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த வெங்காயம் தக்காளியில் அந்த மசாலா நல்லா கோட்டாகிறது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலா நம்ம வெங்காயம் தக்காளி கூட நல்லா கோட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம வெட்டி வச்சுருக்கக்கூடிய புதினாவையும் மல்லிக்கீரையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கக்கூடிய பாஸ்மதி அரிசியை இது கூட சேர்த்து ஜென்டிலாக ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா நம்ம அரிசி கூட நல்லா கோட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கக்கூடிய கேரட்,
பீன்ஸ், அப்புறம் பொட்டேட்டோவையும் சேர்த்து இப்போ அந்த வெஜ்ஜீஸை அந்த அரிசி ஒடியாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம பிரிஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய 3/4 கப் தேங்காய் பால், 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது 1 கப் அரிசிக்கு 1.25 கப் தண்ணி, அந்த ரேஷியோவில் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ நான் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது ஏன்னா நம்ம மீடியம் ஹீட்டில் இப்போ குக் பண்ண போகிறோம். ஸோ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அந்த நெய் கீழே போகிறதுக்கு தக்கன மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம தண்ணியெல்லாம் நல்லா அப்சார்ப் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கூடிய கேஷ்யூ நட்டை போட்டு திரும்பியும் ஒரு 5 மினிட்ஸ் லிட் க்ளோஸ் பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கலாம். உதிராக வரதுக்காக நான் ஒரு தோசை பேன் மேலே இந்த பிரியாணி பாட்டை வச்சுருக்கிறேன். இது இப்படியே ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பிரிஞ்சி எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு, இது எவ்வளோ உதிராக இருக்குதுன்னு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.